வணக்கம், இது பாண்டியன் ஸ்டோர் தேனி. ஸோ இதில் இப்போ கொண்டாந்துருக்க ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா லேசர் லைட். குழந்தைகளை ரொம்ப விரும்பி பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம். லேசர் லைட்டில் நம்மகிட்ட 2 வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பின்னாடி டிஸ்பிளே பண்ணக்கூடிய பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வெரைட்டியில் என்னென்ன லைட்ஸ்லாம் நமக்கு வருதுன்றது தெரியும். பாருங்க, பின்னாடி வந்து இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி இமேஜ்லாம் வருது இல்லை. ஸோ இமேஜ் வரும், அந்த பாயிண்ட் ஆஃப் லைட் வரக்கூடிய ஒரு மாடல் நம்மகிட்ட 2 இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து நமக்கு 36 ரூபா இருக்குது. இந்த மாடல் நமக்கு வெறும் 34 ரூபா தான். ஸோ இதில் வேறு வெரைட்டிஸில் பார்க்குறதுக்கு நிறைய டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இது வெறும் 34 ரூபா தான் நம்ம கடையில் இதோட ப்ரைஸ். இது நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வாங்குறதா இருந்தாலும் நம்ம கடையோட ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. பாண்டியன் ஸ்டோர் தேனி சர்ச் பண்ணினா கிடைக்கும். ஸோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலமாக நம்ம விலையை வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணியிருக்கோம்.